நம்ம இப்போ பார்த்துட்ருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில கோரம்பள்ளம்னு சொல்லுவாங்க. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி தண்ணி எவ்வளோ போயிட்டுருக்கு, அதில லாரி எவ்வளோ முங்கி கிடக்குது, கார்லாம் முங்கி கிடக்குங்கிறத பார்த்துட்ருக்குறோம். ஸோ ரொம்ப மோசமான கண்டிஷனில தூத்துக்குடியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும் இருக்குது. அதனால அந்த ஏரியாவில வசிக்கிற மக்கள் ரொம்ப பார்த்து பத்திரமா இருங்க. முடிந்த அளவு ட்ராவல் பண்ணுறத அவாய்ட் பண்ணுங்க. ஸோ தண்ணி எவ்வளோ போகுது, அவ்வளோ போகுதுங்கிறத பார்க்குறதையும் அவாய்ட் பண்ணுங்க.